வணக்கம், வெல்கம் டு யூனிக் ஃபுட் ரெசிபி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுவையான பொட்டுக்கடலை பர்ஃபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துருக்கோம். அதில் ஒரு பவுல் அளவுக்கு வெல்லத்தை நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி எதுக்காக ஊற்றுறோன்னா வெல்லம் நல்லா கரையிறதுக்காக ஊற்றி அரை மணி நேரம் வச்சுருங்க. இதை இப்போது நம்ம ஒரு பேன் எடுத்துப்போம். அதில் 200 கிராம் பொட்டுக்கடலை எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். அதை நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. எதுக்காக வறுக்கும் அப்படின்னா அப்போ தான் பொட்டுக்கடலையோட வாடை இருக்காது நம்மளுக்கு, இந்த பச்சை வாடை. அப்போ நம்ம பர்ஃபி சாப்பிட்றப்போ அந்த வாடை இல்லாமல் இருக்கும். ஸோ நல்லா வறுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு இது ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போது அதே பேன்லேயே ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்காங்க அம்மா. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் ஈரம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்போ சப்போஸ் நீங்கள் தேங்காய் சேர்த்து பர்ஃபி செய்கிறீங்க அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பர்ஃபி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதையும் நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது அதே பேன்லேயே ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. இப்போது இதில் அம்மா முந்திரி பருப்பை நல்லா உடச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அதை இது கூட சேர்த்துப்போம். சேர்த்து முந்திரியை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ முந்திரியை நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்ஸி எடுத்துகிட்டு அந்த பொட்டுக்கடலையை இது கூட சேர்த்து பொட்டுக்கடலையை பவுடர் ஆக்கிக்கலாம். பொட்டுக்கடலை பவுடர் ஆனதுக்கப்புறம் பொட்டுக்கடலோட அளவு கூடி இருக்கும் இல்லையா, அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அந்த ஒரு பவுல் நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த அளவே நீங்கள் பொட்டுக்கடலையை எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அந்த வெல்லம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம வடிகட்டிப்போம். தூசி கல்லாம் இருந்தால் அது போயிடும். இப்போது நம்ம பொட்டுக்கடலை வறுத்த பேன்லேயே என்ன பண்ணிக்கலாம், அதே பேன்லேயே நம்ம இப்போ வெல்லத்தை வடிகட்டினோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு இது கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சிட்ருக்க டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நம்ம பொட்டுக்கடலையை தூளாக்கணும் இல்லையா, பொடியை இது கூட கொட்டிக்கோங்க. மறக்காமல் நீங்கள் ஓரளவு எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் பொட்டுக்கடலோட அளவு அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வராது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்றா திரண்டு வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்ச தேங்காவையும் சேர்த்துப்போம். கூடவே கொஞ்சம் ஏலக்காய் தூள், அம்மா 2 ஏலக்காவை தூள் பண்ணி சேர்த்துருக்காங்க. அப்புறமா நம்ம வறுத்து வச்ச முந்திரியையும் இது கூட சேர்த்துப்போம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் அதிகமாக சேர்க்க உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா ஆகணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்றா வந்திருக்கு பாருங்கள். இப்போது அம்மா ஒரு டிஃபன் பாக்ஸில் ஃபுல்லாக நெய் தடவிருக்காங்க. அதில் நம்ம மேக் பண்ணதை இது கூட சேர்த்துப்போம். சேர்த்து டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. சமப்படுத்தி வச்சுக்கோங்க. பர்ஃபி கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நீங்கள் அதை திருப்பி போட்டு ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி வச்சுட்டு ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீ டிஃபன் பாக்ஸ் திருப்பி தட்டிட்டிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போது உங்களுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒட்டாமல் சூப்பராக வருது பாருங்கள்.
இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ உங்கள் வீட்டில் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்கள், இதை நல்லா ஸ்லைஸ் பண்ணியாச்சு. மறந்துடாதீங்க, நீங்கள் வந்து தேங்காய் போட்டு செய்கிறீங்க அப்படிங்கும்போது பர்ஃபியை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கையிலையும் ஒட்டலில் நல்லா நெய் வாசனையோட சூப்பராக இருக்குது. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம சுவையான பொட்டுக்கடலை பர்ஃபி ரெடி. இது உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.